Hi friends, welcome to my channel again. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா RESONATE அப்படிங்கற பிராண்ட்ல Wi-Fi ரூட்டருக்கான UPS இருக்கு. சோ இந்த UPS வந்து நான் வாங்கி இருக்கேன். இது எவ்வளவு நேரம் பேக்கப் தருது, இது எப்படி இருக்கு, செட்டப் எப்படி அப்படின்றத பார்க்கலாம். சோ வீடியோக்குள்ள போலாம் வாங்க. சோ வாங்க friends, first unboxing பார்க்கலாம். ஓபன் பண்ணா ஃபர்ஸ்டே நமக்கு வந்து பேட்டரி தெரியுது பாருங்க. ஆஃப் ஆன் ஸ்விட்ச் இருக்கு. இங்க ஒரு LED இண்டிகேட்டரும் கொடுத்திருக்காங்க. அப்புறம் யூசர் மேனுவல்ஸ் இருக்கு, வாரண்டி கார்டு இருக்கு. ஒரு 3 கேபிள் பின் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 3 கேபிள்ஸ் வந்து நம்ம எதெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பாருங்கள். இன் அண்ட் அவுட்டு உங்களுக்கு போர்ட்டு தெரியும் பாருங்கள். உங்கள் வைஃபை ரூட்டருடைய சார்ஜிங் அடாப்டர் இருக்கும் பாருங்கள். அதுதான் வந்து நீங்கள் இங்கே இன்னில் கொடுக்கணும். ஸோ இங்கே 2 எல்லோ பின் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த கேபிள் இதுதான் நீங்கள் வந்து அவுட்டுக்கு யூஸ் பண்ணிக்கணும். உங்கள் ரூட்டருடைய அடாப்டரே வந்து அதில் இருக்க பின்னை வந்து நீங்கள் இன்னும் கொடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து உங்களுக்கு 2 ஆப்ஷன் இருக்குல்ல, ஆஃப் ஆனுன்ட்டு. இப்போது நீங்கள் ஆஃபில் வச்சுட்டு அந்த அடாப்டரை ஆன் பண்ணிங்கன்னா ஸோ இந்த யூபிஎஸ்க்கு கரண்ட்டு வந்து அதிலேருந்து உங்கள் வைஃபை ஆன் ஆயிரும். இந்த யூபிஎஸ் வந்து நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடாப்டர்லேருந்து கரண்ட் வந்து யூபிஎஸ் சார்ஜும் ஆகும். அட் த சேம் டைம் உங்களுக்கு வந்து ரூட்டருக்கு கரண்ட்டு போகும். ஸோ இன்கேஸ் ஆனில் இருக்கும்போது கரண்ட்டு போச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த பேட்ரி வந்து ஒர்க் ஆகும். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். நீங்கள் 24/7 இது ஆனில் விட்டுக்கலாம். 24/7 இது வந்து நீங்கள் ஆனில் வைக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. பேட்டரியும் சார்ஜ் ஆகிட்டு அப்படியே ஒர்க் ஆகுற மாதிரி. கரண்ட் ரொம்ப ரேராக தான் போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு ஆஃப் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே வந்து கரண்ட் சப்ளை ரூட்டருக்கு போயிட்டுருக்கும். பட் என்னென்னா கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா அதுவும் ஆஃப் ஆயிரும். அது நீங்கள் ஆனில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு பேட்டரியிலேருந்து கரண்ட் ஆஃப் ஆனால் சப்ளை போகும். ஸோ இது நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ போட்டுமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.